உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. தமிழகத்தில் ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இருக்க பல்வேறு மாவட்டங்களையும் தொடர்ச்சியாக கனமழை பெஞ்சிட்டு வருது. இந்த சமயத்தில் தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தற்போது அது புயலாக உருவெடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி தற்போது சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த புயலுக்கு தற்போது நிவர் அப்படின்ற மாதிரி பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இந்த நிவர் புயல் காரணமாக தமிழகத்தில் 23, 24 மற்றும் 25ஆம் தேதி தமிழகத்தில் இருக்க பல்வேறு மாவட்டங்களிலையும் அதீத கனமழை பெய்யும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திற்கு ரெட் அலர்ட்டும் தற்போது சென்னை வானிலை மையம் விடுத்து தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த ரெட் அலர்ட் காரணமாக புயலினால் ஏற்படக்கூடிய பேரிடரை தடுப்பதற்காக தற்போது தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிவர் புயல் காரணமாக மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தற்போது பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது. மக்களும் இந்த புயலுக்கு விழிப்புணர்வுடன் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் தற்போது வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புயல் காரணமாக குறிப்பாக தமிழகத்தில் இருக்க பல்வேறு மாவட்டங்களில், அதாவது நாகை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்யும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் காரைக்கால், மகாபலிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் தொடர்ச்சியாக வலுவடைந்து வரும் 25ஆம் தேதி மாமல்லபுரம், காரைக்கால் இதற்கு நடுவில் கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தமிழக கடலோரத்தில் தற்போது கரையை கடக்கிறதுனால தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் ரொம்பவே எதிர்பார்க்காத மாதிரி அதீத கனமழை பெய்யும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நாளையிலிருந்தே கனமழை பெய்யும் அப்படின்றதுனால மக்கள் எல்லாருமே ரொம்பவே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னும், குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை, இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் அப்படின்ற மாதிரியும் தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிவர் புயல் காரணமாக தமிழகம் முழுவதுமே ரெட் அலர்ட், அதாவது குறிப்பாக 14 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 25ஆம் தேதி வரைக்கும் கடலுக்கு எந்த மீனவர்களும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் தற்போது கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் 1 சேவை மையத்தை அணுகவும். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.